ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா போராக்ஸ் இல்லாமல் எந்த ஒரு ஆக்டிவேட்டரும் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்துட்டு ஸ்லைம் மேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கைனட்டிக் சாண்ட் தான் எடுத்துக்க போகிறேன். ஒண்டர் சாண்ட் தான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரீசெண்டாக ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி ஸ்லைம் மிக்சிங் வீடியோவில் சொல்லிட்டு போட்டிருப்பேன். சாண்டில் க்ளூ மிக்ஸ் பண்ணால் ஸ்லைம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5% ஸ்லைம் மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வரல. ஆனால் அந்த பிளேட்டில் இதே பிளேட்டில் தான் நான் வந்து மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சுட்டேன். நான் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணப்போ தான் எனக்கு வந்துட்டு ஸ்லைம் மாதிரி வர ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதனால் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதில் வந்து ஸ்லைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீடியோவில் நான் வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோவில் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, ஸ்லைம் மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு காட்டலான்னு தான் எடுத்திருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கைனட்டிக் சாண்ட் கூட நம்ம க்ளூ மிக்ஸ் பண்ணணும். என்கிட்ட இப்போதைக்கு கலர் கம் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து கிளியர் க்ளூ தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு ஸ்பூன் வச்செல்லாம் மிக்ஸ் பண்ணால் சரியாக வரல. ஆல்ரெடி வந்துட்டு நான் கைனட்டிக் சாண்டில் நிறைய ஸ்லைம் வந்து மேக் பண்ணேன். அந்த வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு திரும்ப வந்துட்டு கொஞ்சமாக சாண்ட் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸ்பூனாலலாம் மிக்ஸ் பண்ணால் சரியாக வரல. ஸோ அதனால் வந்துட்டு கை வச்சே மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இதனால தான் வந்து வியர்டஸ்ட்டு ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்ப்நெயிலே போட்டிருந்தேன். ஏன்னா அது மேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னடா இது அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்துட்டு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுல, அந்த மிக்சிங்கில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து பண்ணேன் இதுவும். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு எப்படின்னா வாட்டர் ஆட் பண்ணோன்னே எனக்கு வந்து ஸ்லைம் ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து பிளேட் வாஷ் பண்ணும்போது லைட்டாக வாட்டர் விட்டோன்னே ஸ்லைம் மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால தான் நார்மல் வாட்டரை வந்து கையில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அந்த சாண்ட் கூட விளையாட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எப்படி மிக்ஸ் பண்ணணும்னா 2 பாம்லையும் வந்துட்டு வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். அதாவது உள்ளங்கை இருக்குல்ல, அந்த உள்ளங்கையில் 2 உள்ளங்கையிலையும் சேர்த்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணோன்னே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்லைம் வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ கொஞ்சமாக வாட்டரில் கையை வந்துட்டு நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிக்கோங்க. 2 கையும் சேர்த்து வச்ச மாதிரி நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணோன்னே நமக்கு வந்து ஸ்லைம் வர மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மேக் பண்ணுற மெத்தடை தான் நான் வந்து வியர்டஸ்ட் ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இந்த மாதிரி பண்ணோன்னே நமக்கு ஸ்லைம் வந்துடும். ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்துட்டு வச்சுக்கோங்க. ஸோ கையிலேருந்து வரல அப்படின்னா லைட்டாக ஆயிலோ இல்லை வந்துட்டு வாட்டரோ அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே வந்துட்டு வந்துடும். ஓகே, இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்லைம் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நார்மலாக விளையாடுற ஸ்டேஜ் வரும். அது வரை நமக்கு ஸ்டிக்கினஸாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு இப்போயே விளையாடணும்னா கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. பட் ஸ்லைம் விளையாடுற ஸ்டேஜுக்கு நமக்கு இன்னும் வரல. ஸோ அதனால் இதை வந்து 10 மினிட்ஸ் ஓரமாக வச்சிடலாம். இந்த பிளேட்டோட ஓரமாக வச்சுட்டு முடிஞ்ச வரை நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணி வச்சு லைட்டாக ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் சொன்னேன் ஆல்ரெடி பெரிய ஸ்லைம் வந்து கைனட்டிக் சாண்ட் யூஸ் பண்ணி மேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இதுதான் வீடியோ வந்துட்டு எடுத்தேன், டெலீட் ஆயிடுச்சு எப்படின்னே தெரியல. ஸோ அதை வந்துட்டு நான் நேற்று ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே தான் இருக்குது. ஸ்வீட் பாக்ஸில் வச்சுருந்தேன். ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக பார்க்கும் போது சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த ஸ்லைமில் விளாண்டுட்டு எனக்கு வைக்கவே மனசு இல்லை, விளாண்டுட்டே இருந்தேன். அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்லைம் மாதிரிலாம் இருக்காது, பபிள்ஸ் வர மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஜஸ்ட் வந்து ஸ்ட்ரெச்சியாக இழுத்து விளையாட முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு கிளிட்டர்ஸ் போட்டு விளையாண்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் விளையாண்டுட்டே கொஞ்சம் 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி பிளேட்டில் எடுத்து வச்சோம்ல, அதை பார்க்கலாம். இதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு இப்போ கையில் ஒட்டவே இல்லை, சுத்தமாக ஒட்டலை. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் சாண்டும் க்ளூவும் ஆயில் கொஞ்சமாக வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து எடுத்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஸ்லைம் மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும். இது க்ளே மாதிரியும் இருக்குது, ஸ்லைம் மாதிரியும் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் நான் ஃபெவிகாலும் கலர் கம்மும் யூஸ் பண்ணி கூட உங்களுக்கு மேக் பண்ணி காட்டுறேன். தென் வந்து இது எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்னு தெரியல. நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய ஸ்லைம் ஐடியாஸ்லாம் நம்ம சேனலில் பார்க்கலாம். க்ளூ இல்லாமல் நிறையா ஸ்லைம் ஐடியாஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.